மீஞ்சூர் அருகே மன்னாரீஸ்வரர் பச்சையம்மன் ஆலய தீமிதி திருவிழா நடைபெற்றது. ஏராளமான பக்தர்கள் அக்னி குண்டம் இறங்கி வேண்டுதலை நிறைவேற்றினர். திருவள்ளூர் மாவட்டம் மீஞ்சூர் அடுத்த ராமாரெட்டிப்பாளையம் கிராமத்தில் பழமை வாய்ந்த அருள்மிகு மன்னாரீஸ்வரர் பச்சையம்மன் ஆலயம் அமைந்துள்ளது. இந்த ஆலயத்தின் தீமிதி திருவிழா காப்பு கட்டுதலுடன் துவங்கி வெகு விமர்சையாக நடைபெற்று வந்தது. தீமிதி திருவிழாவை முன்னிட்டு அம்மன் சிறப்பு அலங்காரத்தில் காட்சியளித்தார். மேள தாளங்கள் முழங்க கரகம் ஏந்தியவர்கள், அக்னி சட்டி ஏந்தியவர்கள் முதலில் அக்னி குண்டம் இறங்கினர். இதனை அடுத்து காப்பு கட்டி விரதமிருந்த ஏராளமான பக்தர்கள் பயபக்தியுடன் அக்னி குண்டத்தில் இறங்கி தங்களது வேண்டுதலை நிறைவேற்றினர். இவ்விழாவின் நிறைவாக அம்மன் வீதி விழாவும் நடைபெற்றது. இவ்விழாவில் சுற்றுவட்டார பகுதிகளில் இருந்து ஏராளமான பக்தர்கள் வந்திருந்து சுவாமி தரிசனம் செய்தனர். தீமிதி திருவிழாவை முன்னிட்டு இரவை பகலாக்கும் வகையில் கண்கவர் வான வேடிக்கை நிகழ்ச்சியும்